கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நாம் வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பகுதி என்னவென்றால் எரேமியா 49 அதிகாரம் 11 முதல் 13 முடிய. திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி, நான் அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன். உன் விதவைகள் என்னை நம்புவார்களாக. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ பாத்திரத்தில் குடிக்க வேண்டும் என்கிற நியாய தீர்ப்புக்கு உள்ளாயிராதவர்கள் அதில் குடித்தார்கள். நீ குற்றமற்று நீங்களாயிருப்பாயோ? நீ நீங்களாயிராமல் அதில் நிச்சயமாய் குடிப்பாய். பொஸ்ரா பாழும் நிந்தையும் அவந்தாரமும் சாபமுமாக இருக்கும் என்றும், அதன் பட்டணங்கள் எல்லாம் நித்திய வனாந்தரங்களாயிருக்கும் என்றும் என்னை கொண்டு ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன்.